Hi, this is Mugan Shiva from Mosquito Limited. நீங்க பார்க்க போற ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா ஜிப் ஸ்கிரீன். ஜிப் ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா மெயினா வந்து பால்கனி ஏரியாஸ்க்கும் அவுட்டோர் ஈவென்ட் ஏரியாஸ்க்கும் மெயினா போடுவாங்க. இதோட அட்வான்டேஜஸ் பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பேர்ட் நெட்டாவும் யூஸ் ஆகும், ப்ளஸ் வந்து மஸ்கிட்டோ நெட்டாவும் யூஸ் ஆகும். வெளியில வந்து அந்த உங்களுக்கு டஸ்ட் வரது எல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணும். 2 in 1 நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இதோட மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஃபுல் அலுமினியம் பவுடர் கோட்டட் மெட்டீரியல். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ரஸ்ட் ஆகாது, ரொம்ப ஸ்ட்ராங்கான மெட்டீரியல். இது மற்ற மெட்டீரியலை ஷோ பண்ணும்போது இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிடிஎஃப் மெட்டீரியலால் ப்ளஸ் பண்ணது. இது வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் ப்ளஸ் டஸ்ட் ரெசிஸ்டன்ட். இந்த ஜிப் ஸ்க்ரீன் போட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து வீட்டில் ஏர் உள்ளே வராது அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் வந்து வரி பண்ணிக்கோன்னா நல்லா ஏர் வென்டிலேஷன் உள்ளே வரும். உங்கள்கிட்ட ஷோ பண்ணுறது பார்த்திங்கன்னா மேனுவல் ஜிப் ஸ்க்ரீன். இது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் ஜிப் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஜிப் ஸ்க்ரீன் வேணும்னா கான்டாக்ட் அஸ்வின் டெக்கார்ஸ் பிரைவேட் லிமிடெட்.